உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ ஒரு பெஸ்டான ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கும். அதுவும் இப்ப இருக்க எல்லார் வீட்லயும் ஸ்மார்ட்டான ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் மேலோங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது ஆல்ரெடி ரெஃப்ரிஜரேட்டரை பத்தி நிறைய விஷயங்கள் போட்டேன். குறிப்பிட்டு நம்ம ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. ரெஃப்ரிஜரேட்டர், வாஷிங் மிஷின், இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் அதிகமாக நம்ம எங்க வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்ல மட்டும்தான். எதுக்காக அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளிப்கார்ட்ல அதிகமான ரிட்டர்ன்ஸ் போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் ஒரு ப்ராடக்ட்டை ஷிப் பண்றாங்க அப்படின்னா குவாலிட்டி 100% இருக்கு அப்படிங்கிறத நம்மளால நேரடியாகவே பார்க்க முடிஞ்சது. அதனால தான் நான் பர்டிகுலராக ரெஃப்ரிஜரேட்டரையும் வாஷிங் மிஷினையும் எங்க அதிகமாக வாங்கணும் அப்படின்னு சொல்றேன்னா ஃப்ளிப்கார்ட்ல வாங்கணும் அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும், அதுவும் பர்டிகுலரா சிங்கிள் டோர் வாங்கணும் அப்படின்னா குறிப்பிட்டு ஒரு 5 விஷயம் தெரிஞ்சா போதுங்க. ரொம்பலாம் போட்டு மண்டையை குழப்பிக்கவே தேவையில்லை. அதுவும் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டருக்கு மட்டும் சொல்றேன். டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர், மல்டி டோர் ரெஃப்ரிஜரேட்டர், அதே மாதிரி ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர், இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் மார்க்கெட்ல சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆல்ரெடி எல்லாத்துக்கான ஒரு வீடியோவும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்லே போட்டாச்சு. இப்போ சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்ல டாப் 6 மாடல் எதுலாம் இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரெஃப்ரிஜரேட்டர் மார்க்கெட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வேர்ல்ட் நம்பர் 1 பிராண்ட் அப்படின்னு சொன்னா ரெஃப்ரிஜரேட்டர்ல Whirlpool. அதை தவிர வேற எந்த பேச்சுக்கும் இடம் கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பில் அவங்க மட்டும் தான் இப்ப மார்க்கெட்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதர் தென் தட் எல்ஜி, அப்புறம் சாம்சங், அதே மாதிரி அடுத்தபடியா நம்மளுக்கு கோத்ரேஜ், இந்த மாதிரி லைன் அப் வேரியன்ட்ல நிறைய வரும், ஹையர் கூட வரும். ஸோ அப்போ ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கொடுக்க வேண்டிய ப்ரையாரிட்டி எதுக்கு அப்படின்னா Whirlpool அப்படின்ற இந்த ஒரு பிராண்டுக்கு தான். ஏன்னா பர்டிகுலரா Whirlpool தான் ஃபர்ஸ்ட் டைம் ரெஃப்ரிஜரேட்டர்ல பயங்கரமா மார்க்கெட் பண்ணதும் புது இனோவேஷனை அவங்க இந்தியாவில் கொண்டு வந்ததும் அவங்க மட்டும்தான். ஸோ அதனால நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எப்பவுமே Whirlpool அப்படிங்கிற இந்த ஒரு பிராண்டுக்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தபடியா என்ன விஷயங்கள் ரெஃப்ரிஜரேட்டர்ல நம்ம பார்க்கணும். அடுத்தது லிட்டர் கெப்பாசிட்டி. ஒரு ரெஃப்ரிஜரேட்டரை எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய லிட்டர்ஸ். நார்மலா ஒரு சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதுல என்ன பார்க்கணும், அட்லீஸ்ட் அதோட லிட்டர் கெப்பாசிட்டி 190 லிட்டர்ஸ்க்காவது பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் மினிமல், நான் சொல்றதே உங்களுக்கு ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் இந்த 190 லிட்டர்ஸ் ரெஃப்ரிஜரேட்டர் தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். மோர் தென் தட் 5-6 பீப்புள்ஸ் எல்லாம் போறீங்க அப்படின்னா கண்டிப்பா 190 லிட்டர்ஸ் உங்களுக்கு பெஸ்டாவே இருக்காது. ஆஃப்டர் தட் நீங்க டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் போலாம், இல்ல அதை விட லிட்டர் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ரெஃப்ரிஜரேட்டர் போறது உங்க கையில தான் இருக்கு. ஓகேவா? சோ இப்போ மெயினான விஷயம் பாத்தீங்கன்னா பிராண்ட், ரெண்டாவது எவ்வளவு லிட்டர் கெப்பாசிட்டி அந்த ரெஃப்ரிஜரேட்டர் வரப்போகுது அப்படிங்கறத பார்க்க வேண்டியது இருக்கு. ரெஃப்ரிஜரேட்டர்ல நிறைய விதமான டெக்னாலஜிலாம் வந்துருச்சு. அதுல டியூரிங் பவர் கட் டைம்ல எந்த அளவுக்கு கூலிங் ரிட்டென்ஷன் ஆகுது அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? சோ கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் ரெஃப்ரிஜரேட்டர் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பவர் கட் ஆகுது நம்ம வீட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் 9 hours ஆவது பாத்தீங்கன்னா அந்த கூலிங் அந்த ரெஃப்ரிஜரேட்டர்ல அப்படியே மெயின்டைன் ஆகணும். அப்படி மெயின்டைன் ஆனா மட்டும் தான் உள்ள இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், வாட்டர் கேன்ஸ், பட்டர்ஸ், வேற ஏதாவது ஃபுட் ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ஏன்னா மோர் தென் 9 ஹவர்ஸ்க்கு மேல பவர் கட் பாத்தீங்கன்னா எப்போ ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ளட் வர நேரத்தில் ஆகும். அதாவது ரெய்னி சீசன்ல ஆகும். மத்த எந்த டைம்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆக போறது இல்ல. அதே மாதிரி சம்மர் டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல இந்த மாதிரி பவர் கட் அதிகமா ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ இந்த விஷயங்களை நீங்க கண்டிப்பா வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோங்க. கூலிங் ரிட்டென்ஷன் 9 ஹவர்ஸ்க்கு மேல இருக்கணும். பொதுவாக ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க வீட்ல மேபி ஹோம் இன்வெர்டர் யூஸ் பண்ணிருக்கலாம். இல்ல இன்வெர்டர் இல்லாதவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. பட் இன்வெர்டர் நீங்க யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆட்டோ கனெக்ட் ஃபீச்சர்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. பவர் கட் டைம்ல ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேட்டர் நம்ம வீட்ல இருக்கக்கூடிய ஹோம் இன்வெர்டரோட ஈஸியா கனெக்டிவிட்டி ஆகணும். அப்படி ஆனா மட்டும் தான் கண்டிப்பா உள்ள இருக்கக்கூடிய கூலிங் இன்னுமே கரெக்டா மெயின்டைன் ஆகும். இது மூலமா அந்த ரிட்டென்ஷன் கூலிங் சொன்ன பாத்தீங்களா, அது கூட பிரச்சனை தேவையில்லை. இந்த ஒரு விஷயமே உங்களுடைய ரெஃப்ரிஜரேட்டரை இன்னுமே கூலா மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், நிறைய பேருக்கு இது மனசுல தோணிட்டே இருக்கும், எனர்ஜி ரேட்டிங். ஆமாங்க, எல்லா ரெஃப்ரிஜரேட்டர், எல்லா வாஷிங் மிஷின், எல்லா ஏர் கண்டிஷனர் எல்லாத்திலுமே எனர்ஜி ரேட்டிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொடுத்திருப்பாங்க. பொதுவாக எனர்ஜி ரேட்டிங் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பவர் கன்சப்ஷனை பேஸ் பண்ணி தான் இருக்கு.
இருக்கு. எனர்ஜி ரேட்டிங் எவ்வளவுல இருந்து வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2க்கு கீழே தயவு செஞ்சு போகாதீங்க. ஒரு மினிமமா வந்து பாத்தீங்கன்னா 3ல இருந்து மேக்ஸிமம் 5 வரைக்கும் போகலாம். இதுதான் எனர்ஜி ரேட்டிங் இல்லையா. 3க்கு மேல தாராளமா நீங்க போகலாம். அப்படி போனீங்கன்னா மட்டும்தான் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன் வந்து மிகப்பெரிய அளவில் கம்மியாகும். கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை பார்த்துக்கோங்க. அப்புறம் ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கிட்டு கரண்ட் பில் அதிகமாகுதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கரண்ட் பில் அதிகமாகுது அப்படின்னு ஃபீல் பண்ற எந்த ஒரு ஃபேமிலியா இருந்தாலும் கண்டிப்பா எனர்ஜி ரேட்டிங் 3க்கு மேல வாங்குறது ரொம்பவே ஒரு பெஸ்டான பையிங் ஆப்ஷனா இருக்கும். ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் வாங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், அது சிங்கிள் டோரா இருந்தாலும் சரி டபுள் டோரா இருந்தாலும் சரி, ரெஃப்ரிஜரேட்டர்ல இம்பார்ட்டண்டா எல்லாரும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நினைக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் கண்டிப்பா போடணும் அப்படின்னு தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டெபிலைசர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ 2K20ல கண்டிப்பா கிடையவே கிடையாது, தேவையே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஆமாங்க, எல்லாத்துலயுமே வந்து இன்பில்ட் ஸ்டெபிலைசர் ஆபரேஷன் தான் வந்துருச்சு. ஸோ ஸ்டெபிலைசர் எதுக்காக கொடுக்குறோம்? ஓவர்லோட் ஏதாவது வந்தாலோ இல்லை ஷார்ட் சர்க்கியூட் வந்தாலோ இல்லை ஏதாவது ஹீட்டிங் அதிகமா இருந்தாலோ வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து கட் ஆஃப் ஆகணும். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டியை ஃப்ரிட்ஜுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கட் ஆகக்கூடிய அந்த தருணத்தில் தான் நம்மளுக்கு ஸ்டெபிலைசர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து யூஸ் ஆகுது. ஸோ அந்த ஸ்டெபிலைசர் இருக்கக்கூடிய பர்டிகுலர் அந்த மாதிரியான ஐசி யூனிட் எல்லாத்தையுமே வந்து ரெஃப்ரிஜரேட்டர்லேயே இன்பில்ட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி கொடுக்கறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம மேல் எடுக்கிறோம். ஸோ அதனால நீங்கள் வாங்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டரில் உங்களுக்கு ஸ்டெபிலைசர் தேவை கிடையாது. அந்த மாதிரியான ஆப்ஷன் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ஸ்டெபிலைசருக்கு தனியா 2000 ரூபாய் 3000 ரூபாய் அப்படின்ற ஒரு செலவு வந்து உங்களுக்கு கிடையாது. அந்த ஒரு அமௌண்ட்டை நீங்க ரெஃப்ரிஜரேட்டர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு ப்ராடக்ட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இப்போ ஃபைனலான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வாரண்டி. பொதுவாகவே ரெஃப்ரிஜரேட்டர் மாடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிஷியல் பீரியட்லாம் 5 இயர்ஸ் அப்படின்னு ப்ராடக்ட்டுக்கே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பட் இப்போ இருக்க 2020ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே டோட்டலா மாறிடுச்சுங்க. நார்மலா ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்குறீங்க அப்படின்னா ஆன் ப்ராடக்ட்டுக்கு வந்து 1 இயர் அப்படிங்கிற வாரண்டி வந்து பாத்தீங்கன்னா நார்மலா எல்லா கம்பெனியுமே கொடுக்குறாங்க. அதர் தென் தட் உள்ள இருக்கக்கூடிய கம்ப்ரஸர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா, அதுக்கு மட்டுமே வந்து 10 இயர்ஸ் வந்து வாரண்டி தராங்க. சம் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் அண்ட் 10 இயர்ஸ் அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த இயர்ல வேணாலும் வாரண்டி பீரியட் கொடுக்குறாங்க. மோர் தென் 5 இயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ராடக்ட்டை வந்து தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த விஷயங்கள் தாங்க நீங்க ரெஃப்ரிஜரேட்டர்ல கரெக்டா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்க்கணும். இதை தாண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்க அந்தந்த மாடல் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் கண்டென்ட்டை பேஸ் பண்ணி இப்போ நம்ம டாப் 6 பெஸ்ட் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் என்னென்ன இருக்கு, அதுவும் எக்ஸ்க்ளூசிவ் ஃபிளிப்கார்ட்ல எது இருக்கு அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம பார்க்க போற அத்தனை மாடல்ஸும் வந்து ஃபிளிப்கார்ட்டோட ரேட்டிங்ஸ் அண்ட் அதோட பிரைஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ நீங்க தாராளமா ஃபிளிப்கார்ட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 6th பிளேஸ்ல கோத்ரேஜ்ல இருந்து வரக்கூடிய 210 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். இன்டெலிஜென்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸரோட வருது. எனர்ஜி எஃபிஷியன்ட் பர்ஃபார்மன்ஸும் இதுல கிடைக்கும். 24 ஹார் ஃப்ரெஷ்னஸ் வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. சைலண்ட் ஆபரேஷன் இருக்கும் அப்படிங்கறதையும் சொல்லியிருக்காங்க. ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 18,200 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 557 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல ஹையர்ல இருந்து வரக்கூடிய 195 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். லார்ஜான ஒரு வெஜிடபிள் பாக்ஸஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஐசிங் டெக்னாலஜி இருக்கு. ரெசிப்ரோகேட்டரி கம்ப்ரஸர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 4 ஸ்டார் எனர்ஜி ரேட்டிங் வரதுனால நம்ம 45% வரைக்கும் வந்து எனர்ஜியை சேவ் பண்ணிக்க முடியும். ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 14,790 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1045 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல சாம்சங்ல இருந்து வரக்கூடிய 192 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். டிஜிட்டல் இன்வெர்டர் கம்ப்ரஸர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் இருக்கு. உங்களுக்கு வீட்ல இருக்கக்கூடிய ஹோம் இன்வெர்டர்ல ரொம்ப ஈஸியா ரன் ஆகும். டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 15,890 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 32,681 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல எல்ஜில இருந்து வரக்கூடிய 190 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் ஆப்ஷனோட வருது. கேஸ்கெட் டைப் ஆன்டி பாக்டீரியா அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ரெஃப்ரிஜரேட்டர்ல உங்களுக்கு அடியில பேஸ் டிராயரும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 4 ஸ்டார் எனர்ஜி ரேட்டிங்கோட வருது. அப் டு 45% வரைக்கும் எனர்ஜியை சேவ் பண்ணிக்க முடியும். ஃபிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 16,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்து
கொடுத்திருக்காங்க based on 1 verified reviews இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல Whirlpool ல இருந்து வரக்கூடிய 190 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் 3 ஸ்டார் ரேட்டிங்கோட வருது. ரிமூவபிள் ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஹனிகாம் மாய்ஸ்சர் லாக் இன் டெக்னாலஜி இருக்கு. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் இதுல கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 11,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 35,189 verified reviews இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Whirlpool ல இருந்து வரக்கூடிய 190 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். கப்புள்ஸ் அண்ட் ஸ்மால் ஃபேமிலிஸ் தாராளமா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜம்போ பாட்டில் பேக் கொடுத்திருக்காங்க. அந்த ரேக்ல பெரிய பெரிய பாட்டில்ஸ் எல்லாமே இதுல வைக்க முடியும். எனர்ஜி சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா 20% வரைக்கும் கிடைக்கும். ஹனிகாம் லாக் இன் டெக்னாலஜி இதுலயும் இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 12,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 39,392 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் எல்லாத்தையும் Flipkartல எக்ஸ்க்ளூசிவா பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கான லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். கூடவே அமேசானோட லிங்க்ஸும் கொடுத்திருக்கேன். சில பேர் அமேசான்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அதையும் செக் பண்ணிக்கோங்க.